Hi friends, welcome to Venus Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படினா மதுரை ஸ்பெஷல் முள்ளு முருங்கை அடை பார்க்க போறோம் फ्रेंड्स. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Venus Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சோ பார்க்கலாம். இந்த முள்ளு முருங்கை அடையில அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கு. இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படினா நமக்கு சளி பிரச்சனை இருக்காது फ्रेंड्स. முள்ளு முருங்கை அடை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இதுதான் முள்ளு முருங்கை கீரை. ஸோ இந்த கீரையை நம்ம எப்படி ஆயணும் அப்படின்னா அந்த இலை பகுதியை மட்டும் கட் பண்ணிட்டு நடுவில் இருக்க நாரை எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, இதில் தண்டில் அங்கங்கே முள் இருக்கும். நான் உங்களுக்கு தனியாக காமிக்கிறேன் ஆஞ்சதுக்கு அப்புறமா. நான் 1 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். கூடவே 10 கிராம் மிளகு எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சரிசியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா முள்ளு முருங்கை கீரை, அந்த கீரையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிளகையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவு, கீரை, மிளகுத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ நமக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு தட்டும் போது அடை நல்லா வரும். இதை நம்ம கையில் தட்ட முடியாது, டைரெக்டாக கல்லிலே தட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதோட கன்சிஸ்டன்ஸ் அப்படி இருக்கும். பாருங்கள், இதில் நம்ம உருண்டையாக பிடிச்சி டைரெக்டாக கல்லில் போட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு ஊற்றும் போது நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி முள்ளு முருங்கையில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது அதோட டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். தேவையானவங்க உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு உப்பு சேர்க்கணுங்கிறது அவசியம் கிடையாது. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முள்ளு முருங்கை அடை ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லோரும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அடையை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஏஜில் உள்ளவங்களும் சாப்பிட்லாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. ஸோ இதை எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஐ எம் வெயிட்டிங் ஃபார் யுவர் கமெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு Venus Kitchen.